ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லக்ஷன் பிசிபி சர்வீஸ். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு Panasonic ஆக்டிவ் ஃபோம்னு சொல்லிட்டு இந்த மாடலு. இது வந்து பார்த்திங்கன்னா ஏசி வோல்ட்டு எல்லாமே மேனேஜ் பண்ணுறது. இது டிசி வோல்ட்லேருந்து இங்கேருந்து சிக்னல்ஸ் வந்து மைக்ரோ கண்ட்ரோல் இதில் தான் கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து சிக்னல்ஸ் எல்லாமே ஏசி வோல்ட்டுக்கு போய் ட்ரிகர் பண்ணி, டிசி வோல்ட்லேருந்து ஏசி வோல்ட்டுக்கு ட்ரிகர் பண்ணி எல்லா ஃபங்க்ஷனும் நடக்கிற மாதிரி ப்ரோக்ராம் இது. சரிங்களா? இப்போ ட்ரெயின் ஃபால்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு ஐசிசி டிரான்சிஸ்டர் கொடுத்துருக்காங்க, இதுலேயும் ஒரு டிரான்சிஸ்டர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதில் மட்டும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நிறைய இது வந்து ஆல்ரெடி எங்கேயோ ஒரு ஒர்க் ஷாப்பில் போய் ரெடி ஆகலன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட வந்தது. ஓகேங்களா? இந்த மாடல் வந்து நம்ம நிறைய பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ இது நம்மகிட்ட வந்திருக்கு. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் செக் பண்ணி காட்டுறேன். இப்போது ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணோன்னா இந்த மாடல் பொறுத்த வரைக்கும் ட்ரெயின் பம்பும் ஆன் ஆகிட்ருக்கும். நீங்கள் தென் எதனா ஒரு ப்ரோக்ராம் செலக்ட் பண்ணால் மட்டும்தான் அது வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆகும். சரிங்களா? இப்போ நான் வாட்ச் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக வாட்ச்னு இருக்குது பார்த்தீங்களா, செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ அது ரிலீஸ் ஆகிடும். நீங்கள் ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அது ரிலீஸ் ஆகிட்டு, ஓகேங்களா, அந்த இது ரிலீஸ் ஆகிட்டு உங்களுக்கு இப்போது இது லெஃப்ட் ரைட் எடுத்துகிட்டு இருக்குது. ஓகேங்களா? இது வந்து நான் ப்ரெஷர் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் வந்து லெஃப்ட் ரைட் எடுக்குது. அகைன் ட்ரெயின் வருது. வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் காட்டுறேன். இது இருங்க, நெக்ஸ்ட் என்ன ஆகுதுன்றதை பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் பண்ணது வந்து உங்களுக்கு வந்து மேபி அது வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண உடனே எந்த ப்ரோக்ராமில் இருந்தாலுமே ஃபஸ்ட்டு ட்ரெயின் ஆகும். தென் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி ப்ரோக்ராம் ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா இப்போ ட்ரெயின் ஆனது கட் ஆகிட்டு ப்ரெஷருக்காக வெயிட் பண்ணுது. இன்லெட் வாட்டரோட இன்லெட்டுக்காக வெயிட் பண்ணுது. ப்ரெஷர் சுவிட்ச் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து 2 பின் ப்ரெஷர் சுவிட்சு. இதெல்லாம் வந்து கனெக்ஷன்ஸு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா லிட் சென்சார்னு ஒன்று வரும். அதை வந்து நம்ம இங்கே பைபாஸ் பண்ணி நம்ம இதில் டேரெக்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அந்த லிட் சென்சார் வந்து இல்லை, ஆக்சுவலாக கஸ்டமர் கொண்டு வரல. அதனால் நான் உங்களுக்கு அது இருந்தால் அதை காமிச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ தட் இப்போ உங்களுக்கு வந்து ப்ரெஷர் வந்து இன்லெட் வந்து ஸ்டாப் ஆகிட்டு தென் வந்து லெஃப்ட் ரைட் வந்து இப்போ ரன் ஆகிட்டு இருக்குது மிஷினு. உங்களுக்கு டைமிங்காக வந்து டிக்ரீஸ் ஆகிட்டு வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் இப்போ நெக்ஸ்ட் ப்ரோக்ராம் போடுறேன். இது வந்து வாஷோட ஃபங்க்ஷன் இது. சரிங்களா? திரும்பி இன்லெட் எடுக்கும். இதே தான் நம்ம திரும்பி ப்ரெஷர் கொடுக்கும்போது நெக்ஸ்ட் லெவலில் அப்படியே இது பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? பாஸ் பண்ணிவிட்டேன். நான் இப்போ ரிலீஸ் பண்ணிட்டேன் ட்ரெயினிங்கில். சரிங்களா? ரிலீஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் ப்ரோக்ராம் நம்ம ஸ்பின்னு போடுவோம் டேரெக்டாக. சரிங்களா? ஆஃப் பண்ணிவிட்டு அகைன் ஆன் பண்ணுறோம். ஸ்பின்னு போட்டிருக்கோம். 4 காட்டுது நம்பரு. ஸ்டார்ட் கொடுக்குறோம். ட்ரெயின் பம்ப் வேலை செய்யுது. ஓகேங்களா? ப்ரெஷர் நம்ம இது ஹோல்ட் பண்ண தேவையில்ல, எடுத்துருந்தாலும் எடுத்துடலாம். ஓகேங்களா? ஒன் சைடு வந்து மோட்ரு சுத்தம் பார்த்தீங்களா, அந்த ஃபங்க்ஷன் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. சரிங்களா? தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல்